அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் ஜேபியின் வணக்கங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். சித்தர்கள் கண்டறிந்த 64 கலைகளில் ஒரு சில கலைகள் நம்மளுடைய ஜேபி ரகசியம் சேனலில் எந்த ஒரு ஒளிவு முறையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அபூர்வமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய ஜேபி ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யவும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மூலிகை கருவேளம் பிசின். இந்த கருவேளம் மரத்தினுடைய பிசினை பற்றி சித்தர்கள் பாடிய பாடலை பார்ப்போம். நீத்தொழுகும் விந்தை நிலைக்க புரியுமெறி பூத்தொழுகும் வெள்ளதினை போக்குமிமம் மாத்திரைமோ தேசு தரமுறம் செய்யும் பெரியோரால் பேசு கரு வேளம் பிசின். சித்தர் பாடிய இப்பாடலுக்கு உண்டான விளக்கத்தினை பார்ப்போம். கருவேள மரத்தின் பிசினானது நீர்த்துப்போன சுக்கிலம் அதாவது விந்தினை இருகச் செய்யும் எரிச்சலோடு வருகின்ற சீல் பிற மேகத்தையும் நீக்கும் அழகையும் பலத்தையும் உண்டாக்கும் மேலும் காமத்தை விருத்தியடையச் செய்யும் தாது நரம்புகளை சுருங்கச் செய்யும் சளி இருமலை வரச் செய்யும். இந்த கருவேள மரத்தின் பிசினை மற்ற லேகியங்கள் தயார் செய்யும் பொழுது இந்த கருவேள மரத்தினுடைய பிசினை சேர்த்து தயாரித்து உண்டு வர தாது புஷ்டி உண்டாகும். மேலும் பேதி சர்க்கரை நோய் வறட்சியினால் உண்டான இருமல் இவைகள் சரியாகும். கருவேள மரத்தின் பிசினை நெய்யில் வறுத்து பொடியாக செய்து சாப்பிட்டு வர விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். கருவேள மரத்தின் பிசினை நீரழிவு என்ற சர்க்கரை நோய்க்கும் மற்றும் வயிற்றுப்போர்க்கை நிறுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றது. கருவேள மரத்தின் பிசினை நெய் சேர்த்து வறுத்து அதனை பொடியாக செய்து தினமும் வேளைக்கு 2 முறை பொடியாக செய்து பசும் பாலுடன் சேர்த்து குடித்து வர விந்து எண்ணிக்கையை அதிகரித்து தாது கட்டும். கருவேளம் பிசினை 1-2 பஞ்சு போல இடித்து சிறிது பசுவின் நெய் சேர்த்து வறுத்து அதனை பொடியாக்கி வைத்து கொண்டு வேளைக்கு 1/2 கரண்டி வீதம் சாப்பிட்டு வர சீதளத்தினால் உண்டான கழிச்சல் குணமாகும். கருவேளம் பிசின் மாதுளைப்பூ இவற்றை சம அளவாக எடுத்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து வஸ்திரத்தில் ஜலித்து அதாவது துணி அல்லது சீலை துணியில் ஜலித்து கண்ணாடி குடுவை அல்லது பாட்டலில் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு தினம் 1 தேக்கரண்டி எடுத்து அதே அளவு சுத்தமான தேனை சேர்த்து தினமும் காலை மாலை சாப்பிட்டு வர இரத்த மூலம் குறையும். பிசின் என்பது பசையை குறிப்பதாகும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நமே.